இன்னும் விக்கல் வந்தால் யாரும் உங்களை நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது சுத்த போய். விக்கல் ஆர் hiccups is actually a sudden contraction or tightening of a muscle called diaphragm which is below your lungs. It actually helps for breathing. இது நடக்கும்போது என்ன ஆகும்னா உங்க vocal cord சடனா வந்து க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆகும்போது வர சவுண்ட் வந்து ஹிக் அப்படிங்கிறதுக்கு சிமிலரா இருக்கும். அதனால தான் அதுக்கு hiccups in English and விக்கல் in தமிழ்ல பேர் வந்துச்சு. இது ஏன் நடக்குதுன்னா மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கு. மேபி ஓவர் ஈட்டிங், கார்பனைஸ்ட் ட்ரிங்க் which is கூல் ட்ரிங்க்ஸ் நிறைய குடிக்கிறதுனால, ஸ்பீடா சாப்பிட்றதுனால, டூ மச் காத்து முழங்குறதுனால, அண்ட் ஈவன் சடன் எக்ஸைட்மெண்ட், இந்த நர்வஸ் சிஸ்டத்துல வந்து ஒரு சடன் ஷிஃப்ட் வரதுனாலயும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தண்ணி குடிச்சா நிக்குமான்னு கேட்டா தண்ணி குடிக்கிறதுனால நிக்காது. தண்ணி எப்படி குடிக்கிறோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தண்ணி வந்துட்டு ஸ்லோவா வந்துட்டு வாய் எடுக்காம குடிச்சிட்டே இருக்கணும். குடிக்கும் போது என்ன நடக்கும்னா இந்த தண்ணி முழுங்கறதுக்கு ஹெல்ப் பண்ற அந்த மசிலும் நர்வ்ஸும் வந்து ஆக்டிவேட் ஆக தொடங்கும். அப்படி ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த டைஃப்ராம் ஹேஸ் a chance to come to its previous pose. வேற ஒரு ஸ்டெப் என்னன்னா நம்ம பிரீத் இன் பண்ணிட்டு 10 to 20 seconds ஹோல்ட் பண்ணி அப்படி விடும் போதும் பேக் டு நார்மல் பொசிஷனுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னும் விக்கல் வந்தா யாரோ என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க.